உங்களுக்கு தெரியுமா, சராசரியாக ஒரு குடும்பம் ஆண்டுக்கு சுமார் 400 முறை துணிகளை துவைக்கிறார்கள். பெரும்பாலும் தேவையற்ற அளவில் சோப்பை பயன்படுத்துகிறோம். இது வீணான மற்றும் அதிகப்படியான நீர் பயன்பாட்டிற்கு வழிவகுக்கிறது. லேசான தூசு படிதலுக்கு சோப்பு தேவைப்படாது. ஆய்வுகளின்படி நாம் பயன்படுத்தும் சோப்பில் லேசான கரைகளுக்கு தேவையற்றது. முதலில் உங்கள் துணிகளை சுத்தமான நீரில் ஊற வைக்கவும். இது சிறிய அழுக்குகளை நீக்கி சோப்பு பயன்பாட்டை 25% குறைக்க உதவும். அதன்பின் கரைகளை பிரிப்பதற்காக சோப்பு நீரில் ஊற வைக்கவும். இதனால் சோப்பு மற்றும் நீர் மிச்சமாகி ஆபத்தான ரசாயன கழிவுகளும் குறையும். இந்த சிறிய மாற்றங்கள் சோப்பு பயன்பாட்டை 50% வரை குறைத்து ஒவ்வொரு முறை துணி துவைக்கும் போது 10 கேலன்ஸ் வரை நீரை சேமிக்க உதவும். இது நம் பணத்தை சேமிப்பதோடு இயற்கை வளங்களையும் பாதுகாக்கும். சோப்பை சேமிப்பீர், நீரை சேமிப்பீர், பூமியை பாதுகாப்பீர்.